உங்களுக்குலாம் டிக்கெட் போட்டு கொண்டு வந்த பாரு. கொண்டா. எங்கே போகணும்? இங்கே கிடங்க. நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க. என்னங்க அது? எப்படி எல்லாம் ஐஸ் வைக்கிறாங்க பாத்தியா கண்மணி? அதேதான். அத கூட கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒழுங்கா பண்ண கூட தெரியல. சரியான தத்திங். ஒரு மாதிரி மனசு கவலையா இருக்குங்க. சும்மா இருந்தாங்களே, எனக்கு என்னமோ அப்படிதான் இருக்கு. மேகல வந்துட்டாங்க, போய் மாலை எடுத்து போ. ஆமா அந்த மாதிரி ஆஃபீஸ் மச்சான். என்ன பண்றீங்க? ஒண்ணு இல்ல சார், உங்களை வெல்கம் பண்ணலான்னு மாலை. ஒரு மாலையை வச்சுக்கிட்டு எத்தனை பேருக்கு கொள்ளலான்னு பாக்குறீங்களா? மாலை போட்டு பூரண கும்ப மரியாதையோட வரவேற்கிறதுக்கு நாங்க என்ன கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கோம்? கோர்ட்ல இருந்து நாங்க வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க, நாங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இந்த ஐஸ் வைக்கிறது இதெல்லாம் வாடா போடாமலாம் பேசிட்டேன். அந்த அளவுக்கு ஒரு ஃபார்மாலிட்டி இருந்தாலே எனக்கு கோவமா வருது. சரி, இப்போ நானே கூல் ஆயிட்டேன். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓ, அப்ப சமாதானம் ஆயாச்சா? சூப்பர் சிட்டி. இன்னும் என்ன இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? போய் அவர் சீக்கிரமா உள்ள கூட்டிட்டு வாங்க. ஆனா நான் அவர்கிட்ட உடனே சரண்டர் ஆக மாட்டேன். சமாதானம் ஆன மாதிரி காட்டிக்க மாட்டேன். நீ கூட வந்து நான் கோவமா இருக்கிற மாதிரி பிகேவ் பண்ணணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். சரியா? சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க வாங்க. உனக்கு இன்னைக்கு இந்த கொசுக்கடியும் மூட்டை பூச்சிக்கடியும் தாண்டா. வந்துட்டாங்க. அப்போ செமையான நாள் தான். பூமியை நைஸ் பண்ணி கையோட கூட்டிட்டு வந்துட்டானே. ஆனா நம்ம உடனே போயிடக்கூடாது, கொஞ்சம் பிகவ் பண்ணுவோம்.